ஹாய் கைஸ், இன்னைக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான 15 ஃபேக்ட்ஸ் பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நான் அன்பு குமார், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது A to Z ஃபேக்ட்ஸ் தமிழ். நம்பர் 1, லியோனார்டோ டாவின்சி வரைஞ்ச மோனலிசா. இப்படிப்பட்ட இந்த ஒரு படத்தை கண்டிப்பா நீங்க இதுக்கு முன்னாடி பார்த்திருக்க அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இதான் உலகத்தின் அதிக அறியப்பட்ட ஓவியன்ற வேர்ல்ட் ரெக்கார்டே வச்சிருக்கு. அதே மாதிரி இதோட மதிப்பு 1962ல $100 மில்லியன், அதாவது இந்திய ரூபாயில 7000 கோடிக்கும் மேல. ஆனா இப்போ கடந்த 2021 இதோட மதிப்பு எவ்வளவுன்னு சொல்லியிருக்காங்கன்னா $870 மில்லியன், அதாவது 65,000 கோடிக்கும் மேல. அப்படிப்பட்ட இவ்வளவு பிரம்மாண்டமான படத்துக்கு ஐப்ரோஸ் இல்லையா, அதாவது அதோட புருவங்கள் இல்லையா, இதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அதிக தடவை இதை சுத்தப்படுத்துறதுனால அதோட புருவம் அழிஞ்சிருக்கலாம்னு சொல்றாங்க. இப்போ கூட மோனலிசாவோட கண்ணை உத்து பாத்தீங்கன்னா அதோட சுத்தி விரிசல் இருக்கதை பார்க்க முடியுமா. நம்பர் 2, இங்கிலீஷ்ல உள்ள எல்லா அல்பபெட், அதாவது ABCDன்ற 26 வார்த்தையும் ஒரே சென்டென்ஸ்ல வச்சிருக்கிற ஒரு இங்கிலீஷ் சென்டென்ஸ் இருக்கு. அது பேர் என்னதுன்னா த குயிக் பிரவுன் ஃபாக்ஸ் ஜம்ப் ஓவர் த லேசி டாக். ஒருவேளை உங்களுக்கு டைம் இருந்தா இதை எழுதி இதுல எல்லா வார்த்தையும் இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. நான் செக் பண்ண வரைக்கும் எல்லா வார்த்தையுமே இதுல இருந்தது. இதுதான் டைப் ரைட்டிங் மிஷின் அல்லது கம்ப்யூட்டர்ல ஏதாவது பட்டன்ஸ் மிஸ்டேக் ஆயிருந்ததுன்னா இதை டைப் பண்ணி பார்த்து செக் பண்ணிக்கிடுவாங்களா, எதுவும் ப்ராப்ளம் இருக்கா. நம்பர் 3, நம்ம உடம்புல நிறைய பார்ட்ஸ் இருந்தாலும் மிக முக்கியமான பார்ட்ஸ் சில இருக்கும். அப்படிப்பட்டது ஒண்ணுதான் நாக்கு. நமக்கு டேஸ்ட் தெரியறதுக்கு ரொம்பவே உதவியா இருக்கிறது டங்கு தான். அப்படிப்பட்ட அந்த நாக்கு தான் நம்ம உடம்புலயே ரொம்பவே ஸ்ட்ராங்கஸ்ட் மசில் அப்படின்னு யாராவது சொல்லி கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா அது உண்மை இல்ல, அது வெறும் மித்து தான். நம்பர் 4, நம்ம நிற்கும் போது நமக்கு மேல நேரா நிலா இருந்தா நம்மளுக்கு எடை சற்று குறையுமா. இதுக்கான காரணம் பாத்தீங்கன்னா நம்மளோட வெயிட் மேல இல்லையா, அதுக்கான காரணம் நிலவோட ஈர்ப்பு விசை நேரடியா ஏதாவது பொருளுக்கு மேல படும்போது புவியீர்ப்பு விசை குறையுமா, அதனாலதான் நமக்கு எடை குறையுது. நம்பர் 5, நமக்கு பாலைவனம் சொன்னாலே என்னென்ன வரும், ரொம்ப வெயில் அடிக்கும், நைட்டு ரொம்ப குளிரா இருக்கும், அங்கங்க முள்ளு மரம் இருக்கும், அதோட ஒட்டகங்கள். அப்படிப்பட்ட இந்த ஒட்டகங்களுக்கு பாலைவனத்துல அதிக தூசிகளால கண்ணு பாதிக்க கூடாதுன்னு இதுக்கு கண் இமைகள் மொத்தம் 3 இருக்கான். நமக்குலாம் 1 இருக்க மாதிரி அதுக்கு 3 இருக்கான். இதுல 2 கண் இமைகள் சாதாரணமாகவும் 3வது கண் இமை மூளை நரம்புல இருந்து வருவதாகவும் சொல்லியிருக்காங்க. இதுல 2 நீண்ட சுருளிமைகள் இரட்டை வரிசையா அமைந்து. நம்பர் 6, நம்ம உலகத்துல மொத்தம் 7 காண்டினென்ட் இருக்குன்னு தெரியும், அதோட பேரும் தெளிவாவே தெரியும். ஆனா அப்படிப்பட்ட அந்த காண்டினென்டோட நேம்ஸ்ல ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்ட்ஸ் இருக்கு. அது என்னன்னா எல்லா கண்டத்தோட பேரோட முதல் லெட்டர் எந்த வார்த்தையில ஆரம்பிக்கோ அதே லெட்டர் தான் கடைசியில இருக்கும். எடுத்துக்காட்டா ஆசியா, ஆப்பிரிக்கா, யூரோப், ஆஸ்திரேலியா, நார்த் அமெரிக்கா, சவுத் அமெரிக்கா அண்ட் அண்டார்டிகா. நார்த் அமெரிக்கா, சவுத் அமெரிக்கா லைட்டா இடிக்கி நம்பமுல்ல அப்படிங்கன்னா நார்த் சவுத்துங்கிறது திசையை தான் குறிக்கி, அதனால அமெரிக்கா தான் காமன் வேர்டு. ஸோ அதுவும் ஸ்டார்டிங்ல ஆரம்பிக்கிற வார்த்தையோட தான் முடியும். நம்பர் 7, இந்த ஒரு ஃபேக்ட்ல மட்டுமே மொத்தமா 3 இதை சேர்த்திருக்கோம். ஏன்னா எல்லாமே சின்ன சின்னதா. ஐஎம் அப்படின்ற இந்த ஒரு இங்கிலீஷ் வார்த்தை தான் இங்கிலீஷ் லாங்குவேஜ்லயே ரொம்பவே சிறிய முழுமை அடைஞ்ச சென்டென்ஸ். அதே மாதிரி இங்கிலீஷ் லாங்குவேஜ்லயே எல்லா 5 வவல்ஸையும் கொண்ட 2 வார்த்தை இருக்கு. அது என்னன்னா அப்ஸ்டிமியஸ் அண்ட் எஸ்டிஎஸ். இந்த 2 வார்த்தையில தான் இங்கிலீஷோட 5 வவல்ஸ் இருக்கான். இங்கிலீஷ் லாங்குவேஜ்லயே வவ்வலே இல்லாம ஒரு வேர்ட் அதிக லாங்கா இருக்கிறதுனா ரிதம். நம்பர் 8, நம்ம கையை வச்சோ அல்லது நம்ம மூச்சை அடைச்சோ நம்மளை நாமே கொண்டுக்கிட முடியாதான். நம்மளை அறியாமலே மூச்சையோ கையோ எடுத்துருவோமா, அதனால இதை ட்ரைலாம் பண்ணி பார்க்காதீங்க, அது டேஞ்சர்ல போய் விட்டுரும். நம்பர் 9, நம்ம தும்பும் போது அம்மா அப்பா அல்லது ஏதாவது சாமியை பத்தி நம்மளை அறியாமலே சொல்லுவோம், அல்லது சின்ன பிள்ளையே நம்மளை சொல்லுவாங்க. இதுக்கான காரணம் என்னன்னா நம்ம தும்பும் போது சில மில்லி செகண்ட் பாத்தீங்கன்னா நம்மளோட இதயம் நிக்குமா, அதுக்காக தான் இப்படி சொல்றாங்களா. இதுவும் நம்புற மாதிரி இல்ல, ஆனா சில நம்பிக்கைகள்ல கடவுள் நம்மளை ஆசீர்வதிப்பார்களாம் தும்பும் போது, அல்லது தும்பும் போது வெளியே உள்ள ஆவி நம்மளே பூந்து விடுமா, அல்லது தும்பும் போது நம்ம ஆன்மா வெளியே செல்லும். அதெல்லாம் நம்புற மாதிரி இல்ல. நான் படிச்சதுல இதுல ரொம்பவே நம்புற மாதிரி இருந்தது என்னன்னா 6ஆம் நூற்றாண்டுல ஐரோப்பால பிளேக்ன்ற நோய் ரொம்பவே பரவலா பரவிட்டு இருந்தது, இப்போ கொரோனா வைரஸ் மாதிரி. அப்ப ஐரோப்பால உள்ள பாதி மக்களே அது கொன்றுச்சு. அப்படிப்பட்ட அந்த பிளேக்ன்ற நோய் வந்துச்சுன்னா அறிகுறி முதல்ல தும்மலா தான் இருக்குமா, அதனாலதான் அந்த காலத்துல மக்கள் தும்பும் போது ஏதாவது சாமியை பத்தி சொல்லுவாங்களாம். அதோட தொடர்ச்சி தான் இப்போ வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்பர் 10, நம்மளோட நாக்கை வச்சு நம்மளோட எல்போவை அதாவது முழங்கைய லிக் பண்ண முடியாதான். இதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட நாக்கு எந்த கோணத்துல இருந்து எடுத்தாலும் முழங்கைய லிப் பண்ணவே முடியாது. ஒருவேளை உங்களுக்கு பெரிய நாக்கு இருந்தாலோ அல்லது ரொம்பவே வளையும் திறன் இருந்தாலோ அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கிளிக் பண்ண முடிஞ்சதா இல்லையாங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்பர் 11, ஆண்களை விட பெண்கள் பாத்தீங்கன்னா 2 மடங்கு அதிகமாகவே கண் சுமிட்டுகிறார்களாம் அப்படின்னு யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா இதுவும் மித்து தான். அதாவது இது ஆராய்ச்சியாளர் என்ன சொல்றாங்கன்னா 2 பேருக்குமே கண் சுமட்டுறது பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்குமா. சுமார் 2ல இருந்து 10 வினாடிக்குள்ள நம்ம ஒரு டைம் கண் சுமிட்டுவோமா. இது சராசரியா ஒரு நபர் பாத்தீங்கன்னா நிமிடத்திற்கு 10 முறை கண் சுமிட்டுறாங்க. நம்பர் 12, சாக்லேட் பாத்தீங்கன்னா நாய்களை கொல்லுமா. அதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா சாக்லேட்ல தியோப்ரோமைன்
அப்படின்ற ஒன்று இருக்கான். அது பார்த்தீங்கன்னா நாய்களோட குடல், இதயம், மத்திய நரம்பு மண்டலம் எல்லாத்தையுமே பாதிக்குமா. கிட்டத்தட்ட இது ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி. அதனால நீங்க வளர்க்குற நாயா இருந்தாலும் பெருநாயா இருந்தாலும் சாக்லேட் கொடுக்காதீங்க. நம்பர் 3, நம்ம எல்லாருக்குமே கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்னா என்னன்னு தெரியும். அப்படிப்பட்ட கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டுக்கே ஒரு கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா, பொது நூலகங்கள்ல இருந்து அடிக்கடி திருடப்படுற புத்தகம் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு புக்கு தான். ஸோ அவங்களே கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு கொடுத்துக்கிட்டாங்க. நம்பர் 14, பன்றிகளால வானத்தை உடல் ரீதியா அண்ணாந்து பார்க்கவே முடியாதான். இதுக்கான காரணம் கழுத்து தசை, முதுகு தண்டுலாம் அது மாதிரி வடிவமைக்கலையாம். அதனால அதோட கழுத்தை முழுமையா மேல் நோக்கி பார்க்க முடியாதான். நம்பர் 50, உலகத்தில் உள்ள பாலூட்டி இனங்களிலே குதிக்க முடியாத ஒரே விலங்கு யானை தான். ஆனா யானை பாத்தீங்கன்னா மணிக்கு 25 மைல் வேகத்துல ஓடும். அப்படி இருக்கும்போது கூட பூமியிலேயே குதிக்க முடியாத ஒரே பாலூட்டி இனம் யானை தான். அது எப்பவுமே ஒரு காலை தரையில தான் வச்சிருக்குமா. ஓடும்போது கூட அதோட ஒரு கால் தரையில தான் இருக்குமா. அவ்வளவுதான், இந்த ஒரு வீடியோ முடிஞ்சிருச்சு. வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்தவங்களுக்குலாம் ரொம்பவே நன்றி. இதே மாதிரி நிறைய வீடியோ நம்ம முன்னாடியே போட்டிருக்கோம். டைம் இருந்தால் அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். ஓகே, பாய் மக்களே.